ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் த ஸ்கோர். இந்த மூவியோட ஒன் லைனர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா ஆட்டையை போடுறதுல ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்படி இருக்க நிலையில் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி மாற்ற நிலைமைக்கு போகிறாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ரிஸ்க்கான நிலையே நம்மளுக்கு தேவலடா சாமி, நம்ம உழைச்சே சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ தான் மேக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. நம்ம கடைசியாக ஒரே ஒரு வாட்டி நம்ம ஆட்டையை போடுவோம், லம்பாக ஆட்டையை போடுவோம், அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு அவங்க 2 பேர் சேர்ந்து ஆட்டையை போடுறாங்க. அப்படி போகும்போது அங்கே நடந்த விஷயங்கள் என்னென்ன, அங்கே நடந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சும்மா விறுவிறுன்னு சொன்ன படம் தான் த ஸ்கோர். நிக்குன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு வீட்டுக்கு ஆட்டை போடுறதுக்காக போகிறாரு. அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட சொந்தக்காரங்க திரும்பி வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவர் சோப்பா கடையிலலாம் போய் ஒளிய ட்ரை பண்ணுறாரு. இருந்தாலும் கிட்டத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துட்டாங்க. இவர் அந்த பொண்ணோட வாயை பொத்தி சவுண்டு போட்டோன்னா கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டைமண்ட் எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. காரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறாரு. அங்கே ஒருத்தர் மீட் பண்ணுறாரு. அவர் பேர் தான் மேக்ஸ். இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா ஆட்டையை போடுறாங்க. ஆட்டையை போட்ட கையோடு இவங்க 2 பேரும் சேர்ந்து பிரேசிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்ட்டி டான்ஸுன்னு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா சாமி, இந்த ரிஸ்க்கான தொழிலே தேவையில்லை, நம்ம உழைச்சாச்சும் சம்பாதிச்சுக்கலாம், ஏன்னா இந்த ரிஸ்க்கான தொழிலில் நம்மளுக்கு எப்போ வேணால் ஆபத்து வரலாம் அப்படின்னு நம்ம நிக் நினைக்கிறாரு. இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம உழைச்சே சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா நிக்கோட ஆஃபீஸ்க்கு நம்ம மேக்ஸ் வராரு. கடைசியாக நம்ம ஒரே ஒரு வாட்டி ராபரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நாளா வரலடா எப்பாடி, மாட்டினா கைமா பண்ணியிருப்பாங்க. அந்தளவுக்கு நான் கிட்டக்க போய் ஜஸ்ட்டில் தப்பிச்சிருக்கேன். இனிமேலாச்சும் இந்த ரிஸ்க்கான தொழில் எனக்கு தேவையில்லை, நான் உழைச்சாச்சும் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம நிக் சொல்கிறாரு. இப்போ தான் மேக்ஸ் சொல்கிறாரு, நம்ம கடைசியாக ஒரே ஒரு வாட்டி ராபரி அடிப்போம், வாழ்க்கை ஃபுல்லாக செட்டில் ஆகிற மாதிரி. இதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு திருட்டும் பண்ண தேவையில்ல, நீ உட்காந்த இடத்துலேருந்தே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நிக் பார்த்திங்கன்னா சாமி இந்த கேமுக்கு நான் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிக் ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஊனமான ஒருத்தர் வந்து இந்த அட்ரஸை கேட்குறாரு. இவரும் அந்த அட்ரஸ்லாம் சொல்கிறாரு. அட்ரஸ் சொன்னக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னை நிக்கு தான் அனுப்புனாரு ராபரி பண்ணுறதுக்கு, நம்ம 2 பேரும் சேர்ந்து ராபரி பண்ணுவோமா அப்படின்னு அந்த ஊனமாவன் அவர் சொல்கிறாரு. எப்பாடே யாரா நீ, மூடிட்டு அங்கே போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிக்கு போயிடுறாரு. இவன் அந்த சைடு போனக்கப்புறம் தான் தெரியுது இவன் ஊனமானவை இல்லை, வேணே ஆக்ட் பண்ணியிருக்கான்னு. இவன் மேக்ஸ்கிட்ட போய் கேட்குறான், என்ன இது மாதிரி ஒரு பையனை அமுச்சு விட்டியா, நீ எதுக்குள்ள இது மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நான் யாரையும் அமுப்பிலையே, நான் வந்து இங்கே சும்மா தான் உட்காந்துருக்கேன், நீ வேணான்னு சொன்னதுக்கப்புறம் நான் எதுவுமே பேச்சு எடுக்கல அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ யார் தான்டா வந்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது சைலண்ட் ஒருத்த வரான். அவன் பேர் பார்த்திங்கன்னா பிரெயின். இவன் பார்த்திங்கன்னா ஹேக்கிங் பண்ணுறதுல எக்ஸ்போர்ட்டு. நம்ம 2 பேரும் சேர்ந்து ராபரி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறான். ஓ டேமிட், இதெல்லாம் எனக்கு காணவே வேணாம், நான் ரிஸ்க்கான தொழில் இறங்கலன்னு சொல்லிட்டுருக்கேன், மறுபடியும் எதுக்கு என்னை கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிக் போயிடுறாரு. இங்கே ஒரு பார்ட்டிக்கு போகிறாரு. அங்கே ஒருத்தன் குண்டு பையன் உட்காந்துருக்கான். அவன் காரில் ஏதோ ஊதுறாரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் கார் எடுத்துகிட்டு நம்ம பிரெயினோட வீட்டுக்கு போகிறான். நம்ம பிரெயினை போட்டு செம்மையாக அடிக்கிறான். நம்ம பிரெயினுக்கு காண்டாகி அவனை போட்டு செம்மையாக அடிச்சிடுறான். அதே கட்டையை எடுத்துகிட்டு வந்து நம்ம நிக்கோட வீட்டுக்கு வரான். நீ தானே சுவாமி நான் அனுப்புனது, ஏன் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நம்ம 2 பேர் சேர்ந்து ராபரி பண்ணலான்னு தான் சொன்னோம், ஏன்னா அந்த ஹேக்கிங்கில் எக்ஸ்போர்ட், டீ வந்து திருவிழா எக்ஸ்போர்ட், லாகரில் ஓப்பன் பண்ணுறதுல எக்ஸ்போர்ட், நம்ம 2 பேர் சேர்ந்துனா பார்த்திங்கன்னா ஒரு ராபரி பண்ணலாம், நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக செட்டில் ஆயிடலாம், 4 கோடி, அதாவது 4 கோடி நம்ம லம்பாடிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை பற்றி நம்ம நிக்க கொஞ்சம் யோசிக்கிறாரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங்கு போடுறாரு 3 பேர் சரி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நம்ம ராபரி பண்ணுறது முடிவாயிடுச்சு, $4 கோடி வேணாம், $6 கோடி, இந்த அளவுக்கு ஒரு லம்பாடிக்கிற மாதிரி எதாவது பிளேஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் பார்த்திங்கன்னா பிரைன் ஒரு பிளேஸை சொல்கிறான். அந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா நோட்டை விடுறக்காக்கா இவன் வேணே ஊன மாதிரி நடித்து அதில் வேலைக்கு சேர்ந்துருப்பான். அங்கே போய் நிறையவே நோட்டை விட்டுட்டுப்பான். அங்கே ஒரு பியானோ இருக்கும். பியானோவா 6 கோடி, பியானோ 6 கோடி இல்லை, அந்த பியானோக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயந்தான் 6 கோடி. இது எங்களுக்கே தெரியாத அந்த பியானோவை போட்டு எரிச்சிட்டு இருக்கும் போது கோல்டன் கலரில் என்னமோ மின்னுச்சு. என்னடா கிட்டக்க போய் பார்த்தா அது ஒரு தங்கம். அந்த தங்கம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட $6 கோடி சமந்தது. அதை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா லைஃப் ஃபுல்லாக செட்டில் ஆகிடலாம். $6 கோடி நம்ம இந்தியன் ரூபாய் படி பார்த்திங்கன்னா ஒரு 30, 50, 60 கோடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆளுக்கு 20 கோடி போட்டால் கூட செட்டில் ஆகிடலாம். சரி ஓகே நம்ம ராபரி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த 3 கிளம்பிடுறாங்க. கிளம்புறதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு டனல் வேணும், அந்த டனல்லேருந்து போகிறதுக்கும் ஒரு டனல் வேணும். அப்படி ஏதாச்சும் டனல் அந்த ரூமுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கா அப்படின்னு நம்ம பிரெயின்கிட்ட கேட்குறாங்க. பிரெயினு சொல்கிறது ஆமாம் அந்த மாதிரி ஒரு டனல் இருக்குது,
அந்த டனல் எத்தனை ஃபீட்டு, அங்கேருந்து எத்தனை தூரத்தில் போனால் எத்தனை நேரத்தில் போய் சேரலாம் அப்படின்னு நோட்டை விட்ற சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு நம்ம நிற்கும் போய் இது பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிளேஸ் மாற்றின விஷயம் நம்ம பிரெயினுக்கு தெரிய வருது. அந்த இடத்துல செக்யூரிட்டி கேமரா இல்லாதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஈஸியாக ஆட்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையவே சேஃப்டி இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை மாட்டியிருக்காங்க. இந்த விஷயம் நம்ம பிரெயின் சொல்கிறது. அந்த இடத்துக்கு போகிற மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு நம்ம தலைவன் நோட்டை விட்டுட்டு இருக்கான். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரெயின் அந்த கார் எடுத்துகிட்டு வந்து ஒரு டனலுக்கு நேரம் நிறுத்துறாரு. அந்த டனலுக்குள்ளேருந்து நம்ம நிற்கு வெளியே வராரு. அங்கே யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினை விட்டு நிற்க சொல்கிறாரு. நம்ம பிரெயின் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து ஒரு போலீஸ் வராரு. கரெக்டாக நம்ம நிற்க அங்கேருந்து வந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒரு போலீஸும் வராரு. அந்த போலீஸை திசை திருப்புற விதமாக நம்ம பிரெயின் கூட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காரு. நம்ம நிற்கும் அந்த டனலுக்குள்ளேருந்து வெளியே வந்துடுறா. இவனும் பிரெயினும் சரி அப்படின்ட்டு 3 பேர் பார்த்தீங்கன்னா காரில் கிளம்பிடுறாங்க. அந்த இடத்துக்குள்ளே போகணுன்னா அந்த கேமராலாம் தாண்டி ஆகணும். இதனால் அந்த கேமராவை ஹேக் பண்ணணும். அப்படி ஹேக் பண்ணணுன்னா அந்த கேமரா கூட லிங்காக இருக்க டேட்டா பேஸ் வேணும். அதனால நம்ம பிரெயின்னா அந்த இடத்துக்கு போய் அந்த டேட்டா பேஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் வராரு. அங்கே வேலை செய்கிற மாதிரி நடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது இங்கே தொடக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிக்கோட காருக்குள்ளே ஏறுறாரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் அந்த கேமராவை ஹேக் பண்ணணும்னா அந்த கேமராவோட கோடு நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நிக்கோட ஓல்டு ஃப்ரெண்டு இவர் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஹேக்கர். எந்த ஒரு கோடாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவார். இவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து இந்த டைமுக்குள்ளே நீ இந்த கோடை வந்து கண்டுபிடிச்சிட்டா உனக்கு 50,000 ரூபா தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கண்டிப்பாக என்னால் வெளியெலாம் வர முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க, வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறான். வெளியெலாம் வர தேவையில்ல, நீ வீட்டுக்குள்ளேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த கோடை கண்டுபிடிச்சி எனக்கு சொன்னால் போகிறோம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்கிறாரு. இப்போ பிரெயினை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த லாக்கரில் எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு ட்ரங்கு கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் இந்த டேட்டா சிஸ்டமை ஹேக் பண்ணுறாரு. பட் அப்படி பண்ணணுன்னா எனக்கு $50,000 தேவைப்படும் அப்படிங்கிறாரு. இது பண்ணி முடி, நான் வந்து காசு அப்புறமேல் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிக் போயிடுறாரு. இப்போ உன் ஃப்ரெண்டு சொல்கிறான் அதோட கோடு தெரியும்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த என்ரோல் கோடு தெரியணும். அந்த என்ரோல் கோடு தெரிந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த கோடை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ தான் நம்ம பிரெயினுக்கு ஐடியா வருது. அங்கே இருக்க சிஸ்டம் செக்யூரிட்டியோட பார்க்குக்கு வருவார். அவர் லாக் பண்ணி அந்த கோடை வந்து நம்ம வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த கேமராவோட கோடு கிடச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கேமராவை ஹேக் பண்ணி அது நம்ம ஈஸியாக ஹேக் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு பிரெயின் சொல்கிறாரு. நம்ம பிரெயின் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு உன்னோட ஃபேவரட் நம்பர் என்ன அப்படி இப்படின்னு லாக் பண்ணி அப்படியே அந்த செக்யூரிட்டி நம்பரையும் வாங்கிடுறாரு. இந்த செக்யூரிட்டி நம்பர் ஒன்றா சொல்ல பார்த்தீங்கன்னா நிக்கு வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுவார். அவரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா ஃபயர் வால்ஸையும் மொத்தம் அந்த கம்ப்யூட்டருக்கு 3 ஃபயர் வால்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த 3 ஃபயர் வால்ஸையும் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக அந்த கோடை கண்டுபிடிச்சி நம்ம ஹேக் பண்ணிடலாம். மறுபடியும் நம்ம நிக்கோட மைண்டு மாதிரி நான் இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நம்ம மேக்ஸ் பார்த்தீங்கன்னா பூட்டு திறந்தாச்சு, கதவை திறந்தாச்சு, வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. அந்த பொருளை எடுக்கிறதுக்கு ஏன் யோசிக்கிற, டக்குன்னு எடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியோ மேக்ஸ் பேசி சம்மதிக்க வச்சிடுறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் சேர்ந்து ராபரி பண்ணுறதுக்காக இருக்காங்க. நம்ம பிரெயின் அவரோட ஆஃபீஸுக்கு போகிறாரு. அவரோட ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி மூலியமாக அந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு. அதை சுற்றி என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது, அந்த பொருள் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்லாம் பார்க்குறாரு. இப்போ நம்ம நிக்கிட்டே வந்து சொல்கிறாரு அந்த பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கேஜுக்குள்ளே இருக்குது. அந்த கேஜ் திறந்தாகணும். அதுக்கு முன்னாடி அந்த கேமராவில் நம்ம ஆஃப் பண்ணி ஆகணும். அந்த கேஜ் வந்து சரக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஸ்டீலெல்லாம் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நிக் பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட ஷீல்டாலும் நான் அசால்ட்டாக உடச்சிடுவேன், கவலையாக வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் நம்ம நிக்கும் கிளம்பி ராபரி பண்ணுறதுக்காக போகிறாரு. நம்ம பிரெயின் பார்த்திங்கன்னா அவரோட ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அவரோட ஆஃபீஸ்க்கு போய் அவரோட சீக்ரெட் ரூமில் தான் பார்த்திங்கன்னா அந்த கோடை வந்து ஹேக் பண்ணணும். பிரெயின் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு திங்ஸை கீழே போட்டுடுறாரு. நான் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வரேன் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு போகிறாரு. அந்த பேஸ்மெண்ட்டில் தான் பார்த்திங்கன்னா அவரோட சீக்ரெட்டான ரூம் இருக்குது. அந்த ரூமில் தான் பார்த்திங்கன்னா அவரெல்லாம் கோடிங்கெல்லாம் ஹேக் பண்ணுவார். அப்படி ஹேக்கிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு கேமராவை ஹேக் பண்ணி நம்ம நிக் வந்து உள்ளே வந்துட்டு இருக்காரு. இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த சிசிடிவி கேமரா ஒர்க் ஆக மாட்டேது அப்படின்ட்டு அந்த செக்யூரிட்டிலாம் அவன் தட்டி பார்க்குறாங்க. மறுபடியும் ஒர்க் ஆயிடுது. ஏன்னா அந்த சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகிறக்குள்ளே இவங்க அந்த இதுக்கிட்ட போயிட்டாங்க.
அப்படியே அந்த வேணியில் ஏறி பிடிச்சி அந்த கேமராக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா காலை வச்சு அப்படியே அதில் தொத்தி ஸ்பைடர்மேன் மாதிரி நடந்து வந்து அங்கே நிற்கிறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா தான் ஹேக் பண்ணும். அந்த கேமரா ஹேக் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கிடைக்கிறது 2 மினிட்ஸ். அந்த 2 மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கேஸை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து கோல்டு எடுத்துகிட்டு அவர் போயிடணும். இப்போ நம்ம நிக் வந்து கேட்குறாரு, நீங்கள் இங்கே இருக்கியா என்ன, எதுக்கு லேட் பண்ணுற அப்படின்னு கேட்கும் போது நம்ம பிரெயின் வேணும்னு சொல்லலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தொத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணே பதில் சொல்கிறாரு, நான் இருக்கேன், சரி ஓகே நான் ஹேக் பண்ணி டக்குன்னு போகலான்னு. நம்ம தலைவன் நிக் பார்த்திங்கன்னா கீழே இறங்கி அது வந்து ஓட்டை போட்டு அதில் தண்ணி ஊற்றுறாரு. ஏன்னா தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே பாம் பிளாஸ்ட் பண்ணனா அது வந்து வெடிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த தங்கத்தை எடுத்து ஓடிடலாம். இதுதான் இவங்களோட பிளான். அதே மாதிரி நம்ம தலைவர் ஓட்டை போட்டு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிலாம் கண்டுபிடிச்சி என்ன ப்ராப்ளம்னு தெரிலன்ட்டு கிட்டக்க வந்துட்டு இருக்காங்க. இவர் வேகமாக செஞ்சுட்டு இருக்காரு, அந்த செக்யூரிட்டிக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து இவரெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு அந்த சைடு போனக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பிரெயின் இருக்க ரூமுக்கு செய்வார் இல்லையா, அவர் வந்துடுறாரு. நம்ம பிரெயின் பார்த்தீங்கன்னா கன்னை காமிச்சு மிரட்டுறாரு, நீ ஒழுங்காக பேசாமல் அங்கேயே நில்லுன்ட்டு ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டு இவர் ஹேக்கிங் பண்ண ட்ரை பண்ணுறாரு. நம்ம தலைவன் நிற்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எப்படியோ அந்த கோல்டை தூக்கிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயின் கன்னை வச்சு மிரட்டுறாரு, கீழே போட்டுட்டு நம்ம நிற்கு வந்து விளையாடாதரா வாடா அப்படின்னு சொல்லும் போது நம்ம பிரெயின் நான் சீரியஸாக தான் பேசுகிறேன், ஒழுங்காக கீழே போட்டுரு அப்படின்னு சொல்லி சுட்டு காமிக்கிறாரு. என்னடா இந்த படத்தில் வில்லனே இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கூட இருக்கு வந்தால் வில்லன். நம்ம நிற்கும் கீழே போட்டுறாரு. அந்த பொருளை நம்ம பிரெயின் எடுத்துகிட்டு சாரி உன்னை சுட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடாமல் அலாராமை ஆன் பண்ணிட்டு போயிடுறாரு. அலாராம செக்யூரிட்டி டக்குன்னு ஓடி வராங்க. நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடி போய் டனலுக்குள்ளே போகிறாரு. இவங்கெல்லாம் தேடி வந்துட்டு இருக்காங்க. நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா டனலுக்குள்ளே பூந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே போய் சட்டையை மாற்றிட்டு எஸ்கேப் ஆகிறாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சட்டையை மாற்றிட்டு காரில் வந்துட்டு இருக்காரு. இப்போ பிரெயின் பார்த்தீங்கன்னா நிக்குக்கு ஃபோன் பண்ணுறாரு, ரொம்பவே சாரி பார்ட்னர், உனக்குலாம் காசு தர முடியாது, நான் வந்து போகிறேன், இனிமேல் நீ என்னை பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நிக் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகி, இப்படிலாம் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாரு. இப்படிங்கன்னா நிக்கு சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு நான் தந்தது கோல்டு தானான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம பிரெயினை செக் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு கோல்டில் வெறும் கல். இப்போ தானே நிக்கு சொல்கிறாரு, தம்பி உன்னோட நான் இருப்பா, இன்னும் நான் கொஞ்ச நேரத்தில் வேறு இடத்துக்கு போயிடுவேன், உன்னை போலீஸும் அரெஸ்ட் பண்ணிவிடும், நீ ஜெயிலுக்கும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிக்கு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம பிரெயினை போலீஸும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிக் பார்த்திங்கன்னா டிவி பார்க்குறாரு. பிரெயின் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், பிரெயின் தான் முக்கியமான குற்றவாளி அப்படின்னு சாட்சி ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாட்சி சொன்னது வேற யாரும் இல்லை, அவர் கூட வேலை பார்த்த ஒரு தாத்தா தான். இதுக்கப்புறம் நம்ம தலைவன் ஏர்போர்ட்டுக்கு போய் கூட போக ஆரம்பிச்சிடுறான். இதோட பார்த்தீங்கன்னா த ஸ்கோர் அப்படிங்கிற மூவி முடியுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் மறக்காமல் பண்ணிடுங்க, என்னை பூஸ்டப் பண்ணிட்டே இருங்க. அப்போ தான் நான் உடனே நான் நல்ல வீடியோஸ்லாம் போடுவேன். ஓகே பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.